ஃபர்ஸ்ட் டைம் நல்லி கீ ரோஸ்ட் ட்ரை பண்ண. அடடடடா செம்ம டேஸ்டா இருந்தது. எப்படி பண்ணேன்னு பாத்துடலாமா? இதுக்கு முக்கியமே நல்லி தானே. 1/2 கிலோ நல்லில 1 ஸ்பூன் நெய், மஞ்சத்தூள், உப்பு, ஜிஞ்சர் garlic பேஸ்ட் இத நல்லா மேரினேட் பண்ணிட்டு குக்கர்ல 8 விசில் வச்சுட்டேன். இப்போ இந்த மசாலா இருக்கு பாருங்க, அது நான் வீட்லயே செய்ய போறேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். மசாலா இன்கிரீடியன்ட்ஸ் கமெண்ட்ல பின் பண்றேன். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டு பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இதுல 7 காஷ்மீர் சில்லி, 5 ரெட் சில்லி, கொஞ்சம் புளி போட்டு பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இன்னைக்கு மொத்தமா ஆயில ரீப்ளேஸ் பண்ண போறோம். இந்த டிஷ்க்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது கீ. நான் யூஸ் பண்றது ரொம்ப ஆத்தென்டிக்கான ஆர்கானிக் இந்தியா கவ். ஆர்கானிக் ஃபார்ம்ஸ்ல வளர்த்த கவுஸ்ல இருந்து சோர்ஸ் பண்ணது தான் இந்த ஆத்தென்டிக் ஆர்கானிக் சர்டிஃபைட் கவ் கீ. இதோட சுப்பீரியர் குவாலிட்டி அண்ட் பியூரிட்டியை 250 பிளஸ் குவாலிட்டி பாராமீட்டர்ஸோட டெஸ்ட் பண்ணிருக்காங்க. இப்போ ஆல்ரெடி ரெடி பண்ண அந்த சில்லி பேஸ்ட், மசாலா அண்ட் மட்டன் பிராத் நல்லா திக் ஆகுற வரைக்கும் விட்டு அந்த நல்லி பீசஸ போட்டுக்க வேண்டியதுதான். கலரே செம்மையா இருக்குல்ல. வெளிய அம்மா வர்ஷினி லக்ஷ்மி எல்லாம் வெயிட்டிங். அம்மாக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப பியூர் அண்ட் ரிச் டேஸ்ட். நம்ம மொத்தமா கீல செஞ்சதுனால செம்ம டேஸ்டா வந்திருக்கு. பை गाइस, இஷ்க் யூ ஆல்.